இன்னைக்கு நம்ம ஃபேன்சி கோழி தான் பார்க்க போறோம். என் கையில 2 டைப் ஆஃப் கோழி இருக்கு. ஒன்னு ஃபேன்சி, ஒன்னு சில்கி. இந்த 2 கோழிக்கு என்ன டிஃபரெண்ட்னா, இது கொஞ்சம் ஷைனிங்கா முடி வந்து இதா இருக்கும். சில்கி கோழிக்கு வந்து ஹேர் வந்து பஃபியா தூக்குன மாதிரி இருக்கும். இதனுடைய அதிகபட்ச வெயிட் 1 to 1 200 கிராம் தாங்க வளரும். இந்த கோழியும் உங்க வீட்டு அழகுக்காக வளர்க்கணும்னா வாங்கி வளர்க்கலாங்க. மினிமம் ஆர்டர் வந்து 30ங்க. நீங்க 30 எடுக்கிறப்ப பஸ்ஸார் ட்ரெயின்ல வந்து நாங்க டெலிவரி கொடுத்துருவோம். 300க்கு மேல எடுக்கிறப்போ ஓன் வெஹிக்கிள்லேயே நாங்க ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த மாதிரி சிக்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.